வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான சிம்பிளாக முட்டை பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். 1 கப் வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு, பெருங்காயம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முட்டையில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சோம்பு, வெங்காயம், சால்ட்டு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஃபோக்கு இல்லை கரண்டி ஏதாவது வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை ஊற்றி 2 நிமிஷம் அப்படியே விடுங்க, கிளறாமல் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறலாம். முட்டை இப்போ இந்த மாதிரி ஒரு லேயர் வந்தோடனே அது லேசாக கிளறிட்டுக்கிட்டுருங்க. 2 நிமிஷம் விடாமல் கிளறிக்கிட்டுருங்க. லேசாக மெதுவாக லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டுருங்க. மெதுவாக கிளறணும். முட்டை இந்த பதம் வந்தோடனே 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக வரும், பாதி ஒன்றோட சேர்ந்து வந்திருக்கும். இப்போ சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வரும்போது. முட்டை இந்த ஸ்டேஜில் வந்தோடனே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கன்னா கடைசியாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்க்குறதுனால நல்ல வாடையாக இருக்கும். முட்டை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.